வரலாற்றிலே 6வது வருடமாக 8 திக்கும் தமிழ் பரப்பி ஐக்கிய ராஜ்யத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்ட வியத்தகு அட்டகாசமான நிகழ்ச்சி தொகுப்புகளோடு வானொலி வரலாற்றிலே தடம் பதித்து இதமாக உங்கள் இல்லங்கள் நாடி வரும் SRS தமிழ் வானொலிக்கும் வானொலி உரிமையாளர் திரு ரவிஷானுக்கும் SRS தமிழ் வானொலியின் இணைந்திருக்கும் இனிய அன்பு உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைய கவிதையும் கானத்தை தொகுத்து வழங்க வாய்ப்பளித்த ரவிஷானுக்கு நன்றி. இன்றைய நிகழ்வினை எழுதி வழங்கியுள்ளார் ஜெர்மனியிலிருந்து கௌரி கமல் அவர்கள். அவருக்கு SRS தமிழ் வானொலி அன்பின் ஆரம்பம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு இனிமையான பாடலை கேட்டுக்கொண்டு கௌரி கமல் அவர்களின் கவிதையும் கானத்தினுள் நுழைவோம். சோலைக்குயில் பாடும் சொல்லிக் கொடுத்தது யாரு? சோலைக்குயில் பாடும் அப்படி இல்லையே. சோலைக்குயில் பாடும் சொல்லிக் கொடுத்தது யாரு? அப்படிதான். சோலைக்குயில் பாடும் சொல்லிக் கொடுத்தது யாரு? பூமி என்னும் கிண்ணம் இசையில் நிறைந்து வழியுதம்மா, இதயம் துடிப்பதே இசை லயத்தில் அல்லவா, அதை உள்ளே கேடு நீயும் பாடு. சோலைக்குயில் பாடும் சொல்லிக் கொடுத்தது யாரு? பூமி என்னும் கிண்ணம் இசையில் நிறைந்து வழியுதம்மா, இதயம் துடிப்பதே இசை லயத்தில் அல்லவா, அதை உள்ளே கேளு நீயும் பாடு. சோலைக்குயில் பாடும். கொட்டும் மழை முடிந்த பிறகும் கொடிகளின் இலையில் இருந்து சொட்டுகின்ற மழையின் துளிகள் தலகதி சொல்லுமே, அதை கண்டு தெளிவனமே. கூடங்களை குளத்தில் நிறைத்து குமரிகள் நடக்கும் பொழுது கூடத்துக்குள் தழும்பும் மலைகள் சப்தஸ்வரம் சொல்லுமே. நமக்கெல்லாம் சங்கீதமும் மொழிகளும் வேறென்றோ, பறவைக்கும் விலங்குக்கும் சங்கீதமே மொழி என்றோ. கையோடு வாழையோலி சங்கீதம், பெண்ணின் காலோடு கொலுசொலி சங்கீதம். அந்த வாழையும் கொலுசும் சூரங்கள் உனக்கு சொல்லித் தரவில்லையா? சோலைக்குயில் பாடும். குழந்தை எடுத்து அழி வைத்து அணைக்கும் போது பிஞ்சு பிள்ளை நெஞ்சை நினைப்பது சின்ன சுகம் அல்லவா, அது நெஞ்சு கழகல்லவா. இதயங்கள் எரியும் பொழுது இதயத்தை புரிந்த ஒருத்தி இருவிழி நீரில்
கையில் அணைப்பது சின்ன சுகம் அல்லவா? சுற்றமெல்லாம் போன பின்னும் தனிமைதான் சின்ன சுகம். வெண்ணிலவு போன பின்னும் வெட்ட வெளி சின்ன சுகம். இந்த சங்கீதம் காயத்துக்கு சின்ன சுகம். பிள்ளை சந்தோஷம் சோகத்திலும் சின்ன சுகம். ஒரு ஆனந்த பூங்காற்றை அள்ளி தருவது இசை இசை அல்லவா? சோலை குயில் பாடும் சொல்லிக் கொடுத்தது யாரு? பூமி என்னும் கிண்ணம் இசையில் நிறைந்து வழியுதம்மா. இதயம் துடிப்பதே இசை லயத்தில் அல்லவா? அதை உள்ளே கேளு நீயும் பாடு. சோலை குயில் பாடும் சொல்லிக் கொடுத்தது யாரு? பூமி என்னும் கிண்ணம் இசையில் நிறைந்து வழியுதம்மா. இதயம் துடிப்பதே இசை லயத்தில் அல்லவா? அதை உள்ளே கேளு நீயும் பாடு. அவரது முதலாவது கவிதையாக வருவது சின்ன சின்ன சந்தோஷங்கள். நம் உள்ளங்கைக்குள் அடங்கிய பொக்கிஷமான சந்தோஷங்களை வானில் பறக்க விட்டு மனதை அழகாக்குங்கள். வாழ்க்கையே அழகாகும். மனதில் தேவையில்லாத எண்ணங்களை அகற்றிவிடு. உங்கள் மனதின் மகிழ்ச்சி எப்போதுமே உங்கள் சொந்தமே. உங்கள் மனதில் துன்பங்கள் உதித்தால் சிரிங்க. சிரித்தால் துன்பம் உதிரும், இன்பம் உதிக்கும். நம் வாழ்வை ஒருவரோடு ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். பார்த்தால் உங்கள் வாழ்வு இருட்டாகிவிடும். யாருடனும் ஒப்பிடாத வாழ்வில் சின்ன சின்ன சந்தோஷங்கள் நிறைந்தே இருக்கும் என்று கூறியிருக்கிறார். அதாவது மனதில் தேவையில்லாத எண்ணங்களை போக்கிவிட்டால் மனதில் ஏற்படும் மகிழ்ச்சிக்கு இல்லையே இல்லை என்றும், தங்கள் வாழ்க்கையை வேறொருவருடன் ஒப்பிட்டு பார்க்காமல் வாழ்ந்தால் சின்ன சின்ன சந்தோஷங்கள் காணப்படும் என்றும் ஜெர்மன் கௌரி கமல் அவர்கள் நல்ல ஒரு உதாரணத்தை குறிப்பிட்டுள்ளார்கள். இதற்கு அவர் தெரிவு செய்த பாடல் என்னவளே திரைப்படத்தில் வரும் சின்ன சின்ன சுகங்கள் வாழ்க்கையில் இங்கும் அங்கும் கொட்டி கிடக்கு. சின்ன சின்ன சுகங்கள் வாழ்க்கையிலே அங்கும் இங்கும் கொட்டி கிடக்கு. கண்ணிரண்டும் செவியும் திறந்து வைத்தால் சுற்றி சுற்றி இன்பம் இருக்கு. புயல் வந்து மையம் கொண்டாலும் பூவின் இதழில் புன்னகை இருக்கு. உள்ளம் பார்க்கும் பார்வைதானே இன்பம் என்பது. சனி சக சனி ச சனி சக சனி ச சனி சமகம ரிக ரிக சரி சனி ச சனி சக சனி ச சனி சக சனி ச சனி சமகம ரிக ரிக சரி சனி ச. சின்ன சின்ன சுகங்கள் வாழ்க்கையிலே அங்கும் இங்கும் கொட்டி கிடக்கு. கண்ணிரண்டும் செவியும் திறந்து வைத்தால் சுற்றி சுற்றி இன்பம் இருக்கு. எந்த பூவிலும் தேன் துளி உண்டு, எடுத்து குடிக்கும் அறிவுள்ள வண்டு. வாடி கிடக்க வருந்தி துடிக்க வண்டுக்கு நேரமில்லை. இருட்டை பார்த்து மலைப்பது மடமை, இருட்டை நெருப்பால் எரிப்பது திறமை. அதவன் செய்யும் வேலை தன்னை அகலும் செய்துவிடும். மண்ணில் 8 நாள் மட்டும் வாழ்ந்திடும், பட்டாம்பூச்சி அழுவது கிடையாது. உன் நெஞ்சிலே சாந்தி கொள், உன் நிழலையும் துன்பம் வந்து நெருங்காது. வாழும் ஆளை சார்ந்தது வாழ்க்கை என்பது. சனி சக சனி ச சனி சக சனி ச சனி சமகம ரிக ரிக சரி சனி ச சனி சக சனி ச சனி சக சனி ச சனி சமகம ரிக ரிக சரி சனி ச. சின்ன சின்ன சுகங்கள் வாழ்க்கையிலே அங்கும் இங்கும் கொட்டி கிடக்கு.
கண்ணிரண்டும் செவியும் திறந்து வைத்தால் சுற்றி சுற்றி இன்பம் இருக்கு. பூத்து சிரிக்கும் பூக்களினோடு பனியின் துளியால் பல்லாங்குழி ஆடு. வானம் பொழியும் மழையின் ஷவரில் நாடும் நீராடு. உன்னை கடந்து போகிற போது உட்டி மேகம் திருடிக் கொண்டோடு. பூவை உடைக்கும் காற்றை போல புகுந்து விளையாடு. இந்த ஜீவிதம் ஆனந்தம் கவலைகள் என்று ஒன்று கிடையாது. வெண்ணிலா தேயலாம், வெளிச்சத்தை வெட்டி கொள்ள முடியாது. மனித ராசி ஒன்றுதான் சிரிக்க தெரிந்தது. சனி சக சனி சனி சக சனி சனி சமகம ரிக ரிக சரி சனி சனி சக சனி சனி சக சனி சனி சமகம ரிக ரிக சரி சனி. சின்ன சின்ன சுகங்கள் வாழ்க்கையிலே அங்கும் இங்கும் கொட்டி கிடக்கு. கண்ணிரண்டும் செவியும் திறந்து வைத்தால் சுற்றி சுற்றி இன்பம் இருக்கு. புயல் வந்து மையம் கொண்டாலும் பூவின் இதழில் புன்னகை இருக்கு. உள்ளம் பார்க்கும் பார்வைதானே இன்பம் என்பது. அவரது இரண்டாவது கவிதையாக வருவது ஓவிய தாரகை அவள் என்ற தலைப்பில். தங்கத் தாரகை அவள், காதலினால் என்னை வருடி, காற்றலையோடு தாலாட்டும் பூங்காற்று அவள். என் அகமதை குளிர்விற்கும் இளந்தென்றலும் இளந்தாரகையும் அவளே. இந்திரலோகத்தில்தான் அழகு ரம்பை மேனகை ஊர்வசி இருக்கும் என்று நினைத்தேன். அங்கு மட்டுமல்ல, பூலோகத்திலும் பூவாய் ஒழிக்கிறாளே ஓவியமாக என்னவளான அழகு தாரகை. ஓவிய தாரகை அவள் என்ற தலைப்பின் கீழ் வருகிறது. கௌரி கமல் அவர்கள் தனது இந்த கவிதையில் இந்திரலோக கன்னிகளான ரம்பை மேனகை ஊர்வசி என்பவர்களை விட தனது அழகு தாரகை அவள் பூலோகத்தில் பூவாய் ஒழிக்கிறாள் என்றும் அவளை தங்கத் தாரகைக்கு ஒப்பிட்டும் காட்டியிருக்கிறார். என்னே அவரின் ரசனை. அதற்காக அவர் தேர்வு செய்த பாடல் மலைநாட்டு மங்கை படத்தில் வரும் நீளமான கடல் அலையில் கோலமிடும் மீனினங்கள் துள்ளுவதென்ற மாஸ்டரின் குரலில் வரும் பாடலை தெரிவு செய்துள்ளார். நீலமான் கடலலையில் கோலமிடும் மீனினங்கள் துள்ளுவதென்ன, சொல்லுவதென்ன. ஆழமாமுன் மனதில் ஆசை வைத்த என் கனவு துள்ளுவதென்ன, சொல்லுவதென்ன. பச்சை மரப்பூமரத்தில் பாரிஜாத பூ பறித்தேன். பச்சை மரப்பூமரத்தில் பாரிஜாத பூ பறித்தேன். பெண்ணழகு கூந்தல் தன்னில் பின்னிவிட சம்மதமோ, நாணமாம் பிறை எடுத்து பூவை
என்னும் வெண்ணிலவு துள்ளுவதென்ன சொல்லுவதென்ன முத்து முத்து நீர் துளி போல் மூடி வைத்த தேன் துளிகள் முத்து முத்து நீர் துளி போல் மூடி வைத்த தேன் துளிகள் எந்த நாள் பார்ப்பதென்று ஏங்கியதோ உன் விழிகள் காதலாம் கரை கடக்க கண்ணம் ரெண்டும் பளபளக்க துள்ளுவதென்ன சொல்லுவதென்ன நீலமான் கடலலையின் கோலமிடும் மீனினங்கள் துள்ளுவதென்ன சொல்லுவதென்ன ஆ ஆ ஆ அவரது மூன்றாவது கவிதை இதுதான் காதலா. என்னுயிரே, காதல் உயிரை குடிக்கும் வலியா, அல்ல உயிராக இணையும் சுகமா? என் இரத்த நாளங்களுக்குள் ஓடுதே உன் காதலின் நினைவு. நினைவலையோடு என் இதயம் தேடுதே. என் இரத்த நாளங்களுக்குள் ஓடுதே உன் காதலின் நினைவு. நினைவலையோடு என் இதயம் தேடுதே. தூங்காத விழிகளில் சொப்பனத்தில் உன் தோள் சாயும் நினைவுகளெல்லாம் கவியாகி என் உள்ளம் கரையுதே. தூங்காத விழிகளில் சொப்பனத்தில் உன் தோள் சாயும் நினைவுகளெல்லாம் கவியாகி என் உள்ளம் கரையுதே. இனிமையை தருவாயா? உயிருக்குள் உன் சுவாசக் காற்றில் என் மூச்சுக் காற்று சிக்கித் தவிக்குதே. இனிமையை தருவாயா? உயிருக்குள் உன் சுவாசக்காற்றில் என் மூச்சுக்காற்று சிக்கித் தவிக்குதே. நீ காதலால் உயிரோடு வலியை தரும் உறவா, என் உயிரோடு கலக்கும் உயிரா? நீ காதலால் உயிரோடு வலியை தரும் உறவா, என் உயிரோடு கலக்கும் உயிரா? இதுதான் காதலா, இதுதான் காதலா என்று குறிப்பிட்டிருக்கிறார். காதலின் நினைவுகளையும் தனக்குள் எழும் உணர்வுகளை அழகான கவியாக தந்திருக்கிறார் ஜெர்மனியிலிருந்து கௌரி கமல் அவர்கள். அதற்காக அவர் தேர்வு செய்த பாடல் இதுதான் காதலா, இயல்பா, ஊறுதா என்ற ஈழத்து மெல்லிசை பாடல்கள். இதுதான் காதலா, இயல்பா,
அகன்றதே எந்தன் வீடே அகிலமே மறந்ததடா மொழியெல்லாம் கவியாகி கரையோதடா நான் ஒரு கூண்டு கிளி கூரைதான் வானமடா சிறகே சுமையாகி கலக்குதடா காற்றில் வந்த மூச்சு காற்றே உயிர் வாழ வருவாயா காத்து நின்ற என் பாதையே முழுமையை தருவாயா உடல் உயிரை தேடுதடா உடல் உயிரை தேடுதடா குடிக்கும் உறவா துடிக்கும் உயிரா இது வலியா இதுதான் காதலா இயல்பாயுறதா தூக்கம்தான் பிடிக்குதடா பகலே வெறுக்குதடா கனவில்லா விழிப்பே கசக்குதடா பூக்களும் சிரிக்குதடா வானமும் இனிக்குதடா பக்தியின் முதல் படியே காதலடா ஈற்றில் வந்த இளம் சோலையே இன்பமாய் வருவாயா வாழ்விலே வண்ணம் போட்ட வசந்தங்கள் தருவாயா உடல் உயிரை தேடுதடா உடல் உயிரை தேடுதடா குடிக்கும் உறவா துடிக்கும் உயிரா இது வலியா இதுதான் காதலா இயல்பாயுறதா சலியா கனவா செறிவான புதிரா இது உயிரை கொடிக்கும் உறவா என் உயிரில் துடிக்கும் உயிரா என்னை தொலைத்த நிழலா வலியா இதுதான் காதலா இயல்பாயுறதா அவரது 4வது கவிதையாக வருவது மௌன மொழி என்ற தலைப்பின் கீழ் வருகிறது. ஞானிகளின் தியான மொழியே மௌன மொழி. இறையோடு ஓசையின்றி பேசும் ஒப்பற்ற மௌன மொழி. ஓசையின்றி பேசும் ஒப்பற்ற மௌன மொழி. மௌன மொழியின் உச்சரிப்பினை விழிகளில் காணலாம். மௌன மொழியின் உச்சரிப்பினை விழிகளில் காணலாம். காதலர்களின் மந்திர மொழிபெயர்ப்பின் அகராதி மௌன மொழி. காதலர்களின் மந்திர மொழிபெயர்ப்பின் அகராதி மௌன மொழி. காட்சிப்படுத்த முடியாத சலனங்களின் புரிதல் மௌன மொழி. காட்சிப்படுத்த முடியாத சலனங்களின் புரிதல் மௌன மொழி. நேசிக்கும் 2 இதயங்களின் இரகசியங்களின் தெருப்பில் மௌன மொழி. வார்த்தைகளற்ற வடிவங்களின் வார்ப்பில் பிறக்கும் மௌன மொழி. உறவுக்குள் உயிர்ப்பூட்டும் உன்னதத்தின் ஊடுருவல் மௌன மொழி. உறவுக்குள் உயிர்ப்பூட்டும் உன்னதத்தின் ஊடுருவல் மௌன மொழி. அமைதிக்கும் அகிம்சைக்கும் வழிகாட்டும் சிறப்பே மௌன மொழி. அமைதிக்கும் அகிம்சைக்கும் வழிகாட்டும் சிறப்பே மௌன மொழி. மனங்களை ஆளும் பிரம்மாஸ்திரம் மௌன மொழி என்பது சத்திய வாக்காகும்.
மனங்களை ஆளும் பிரம்மாஸ்திரம் மௌன மொழி என்பது சத்திய வாக்காகும். அதாவது ஞானிகளின் தியானத்தில் ஏற்படுவது மௌன மொழி என்றும் கூறியுள்ளார். அந்த மொழியானது காதலர்களின் மௌன மொழியோடு ஒப்பிட்டு கூறியுள்ளார். சிறப்பான வரிகள். காதல் மனதை கவரும் ஒரு அழகிய மொழிதான். காதல் என்பது அன்பின் பரிணாமம் நிறைந்த ஒரு பயணமாகும். ஏனெனில் 2 நபர்கள் தங்கள் உணர்ச்சிகள், அபிலாசைகள் மற்றும் பாதிப்புகளின் நுணுக்கங்களை கொண்டு வாழ்க்கையை வழிநடத்த இங்கு கற்றுக்கொள்கிறார்கள் என்பது முற்று முழுதான உண்மை. இதற்காக அவர் தெரிவு செய்த பாடல் மொழிப்படத்தில் உள்ள காற்றின் மொழி என்பது. காற்றின் மொழி ஒலியா இசையா பூவின் மொழி நிறமா மணமா கடலின் மொழி அலையா நுரையா காதல் மொழி விழியா இதழா இயற்கையின் மொழிகள் புரிந்துவிடில் மனிதரின் மொழிகள் தேவையில்லை. இதயத்தின் மொழிகள் புரிந்துவிடில் மனிதர்க்கு மொழியே தேவையில்லை. காற்றின் மொழி ஒலியா இசையா பூவின் மொழி நிறமா மணமா காற்று வீசும்போது திசைகள் கிடையாது. காதல் பேசும்போது மொழிகள் கிடையாது. பேசும் வார்த்தை போல மௌனம் புரியாது. கண்கள் பேசும் வார்த்தை கடவுள் அறியாது. உலவி திரியும் காற்றுக்கு உருவம் தீட்ட முடியாது. காதல் பேசும் மொழியெல்லாம் சப்த கூட்டில் அடங்காது. இயற்கையின் மொழிகள் புரிந்துவிடில் மனிதரின் மொழிகள் தேவையில்லை. இதயத்தின் மொழிகள் புரிந்துவிடில் மனிதர்க்கு மொழியே தேவையில்லை. காற்றின் மொழி பேசும் பேச்சு துளியாய் வெளியாகும். வானவெல்லின் பேச்சு நிறமாய் வெளியாகும். உண்மை ஊமையானால் கண்ணீர் மொழியாகும். பெண்மை ஊமை
கூட மொழியாகும். இயற்கையின் மொழிகள் புரிந்துவிடில் மனிதரின் மொழிகள் தேவையில்லை. இதயத்தின் மொழிகள் புரிந்துவிடில் மனிதர்க்கு மொழியே தேவையில்லை. காற்றின் மொழி ஒலியா இசையா பூவின் மொழி நிறமா மனமா கடலின் மொழி அலையா நுரையா காதல் மொழி விழியா இதழா இயற்கையின் மொழிகள் புரிந்துவிடில் மனிதரின் மொழிகள் தேவையில்லை. இதயத்தின் மொழிகள் புரிந்துவிடில் மனிதர்க்கு மொழியே தேவையில்லை. காற்றின் மொழி. இதுவரை நேரமும் எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியூடாக கவிதையும் கானத்தை கேட்டு ரசித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இன்றைய கவிதையும் கானத்தினை எழுதியிருக்கிறார் ஜெர்மனியில் இருந்து கௌரி கமல் அவர்கள். அவருக்கு எஸ்ஆர்எஸ் வானொலியின் அன்பு உறவுகள் சார்பாகவும் குழுமம் சார்பாகவும் பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவிப்பதுடன் அவரின் ஆக்கங்களினால் எஸ்ஆர்எஸ் வானொலியை சிறப்பிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த இறைவனுக்கும் எஸ்ஆர்எஸ் வானொலி உரிமையாளர் ரவிஷானுக்கும் இவ்வளவு நேரமாக கவிதையும் கானத்தை கேட்டு ரசித்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் எனக்கு ஊக்கத்தை கொடுத்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து கொண்டு காற்றலையில் ஒரு பாடலை தவளவிட்டு உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் வத்சலா சங்கர நாராயணன். போல பேசுதே இளங்காத்து வீசுதே பேச போல பேசுதே வளையாத மூங்கிலில் ராகம் வளைஞ்சு ஓடுதே மேகம் முழிச்சு கேக்குதே கரும்பார மனசுல மயில் தோக விரிக்குதே மழைச்சாரல் தெரிக்குதே புல்வெளி பாத விரிக்குதே வானவில் கொடையும் பிடிக்குதே புல்வெளி பாத விரிக்குதே வானவில் கொடையும் பிடிக்குதே மணியின் ஓசை கேட்டு மனக்கதவு திறக்குதே புதிய தாளம் போட்டு உடல் காத்தில் மிதக்குதே இளங்காத்து வீசுதே எச போல பேசுதே வளையாத மூங்கிலில் ராகமும் வளைஞ்சு ஓடுதே மேகமும் முழிச்சு கேட்குதே
மனசு இருக்கு உலகமதில் நிலச்சு இருக்கு நேத்து தனிமையில போச்சு யாரோ துணையில்ல யாரோ வழி துணைக்கு வந்தா ஏதும் இணையில்ல போல பேசுதே வளையாத மூங்கிலில் ராகமும் வளைஞ்சு ஓடுதே மேகமும் முழிச்சு கேட்குதே ரகசியத்தை யாரு அறிஞ்சா அதிசயத்தை யாரு புரிஞ்சா வெதக்கிற கைதானே மலர் பறிக்குது தினந்தோறும் மலர் தொடுக்க நாரை எடுத்து யார் தொடுத்தா மாலையாச்சு ஆலம் விழுதிலே ஊஞ்சல் ஆடும் கிளியெல்லாம் சரகில மெல்ல பேசும் கதையெல்லாம் தாலாட்டி கேட்டிடாமலே தாயின் மடிய தேடி ஓடும் மலநதி போல கரும்பாறு மனசுல மயில் தோகம் இருக்குதே மலைச்சாறு தெரிக்குதே புல்வெளி பாதவே இருக்குதே வானவில் கொடையும் பிடிக்குதே புல்வெளி பாத விரிக்குதே வானவில் கொடையும் பிடிக்குதே மணியின் ஓசை கேட்டு மனக்கதவு திறக்குதே